ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி இரும்பல், அதுக்கப்புறம் ரொம்ப நெஞ்சு சளி, காய்ச்சல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீட்லேயே எப்படி நேச்சுரலாக அந்த இரும்பல் சளியெல்லாம் சரி பண்ணுறது அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் கற்பூரவள்ளி இலை. இந்த இலை உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் சாறு மாதிரி புழிஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னாக்க இருமல் 2 நாள்லேயே சீக்கிரமாக சரியாயிடும். குழந்தைங்களுக்குன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெரியவங்களுக்கும் இந்த சாறை கொடுத்தீங்கன்னா பெரியவங்களுக்கும் இரும்பல் சளியெல்லாம் சீக்கிரமாக சரியாயிடும். ஸோ அந்த சாறு எப்படி செய்யறது அப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இலையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நல்லா இப்படி மடக்கிடுங்க. மடக்கிட்டு கை நீட்டாக வாஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது செய்யறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்படி நல்லா மடக்கிட்டு இப்போ உள்ளங்கையில் வச்சுடுங்க. வச்சு நல்லா சாரை நல்லா புளிங்க. பாருங்கள், சாறு வருது. நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ஆகிடும் இலை. அந்த சாரை நல்லா புளியணும். பாருங்கள், அந்த சாறு வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா புளிஞ்சிருங்க. நல்லா இறுக்கமாக புழிஞ்சிங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சாறு நல்லா வரும். இல்லாட்டி சாறு எடுக்க முடியாது. இந்த இலையோட சாறு இப்படி எடுத்துக்கணும் நல்லா. பாருங்கள், சாறு நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. சுடு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுக்கு நம்ம தேன் ஆட் பண்ணுறோன்னா, தேன் இருமல் சளியெல்லாம் சரிப்படுத்தும். அதே மாதிரி இந்த சாறு ரொம்ப கசக்கும். அதனால் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. நம்ம இதோட தேன் ஆட் பண்ணாக்க அந்த டேஸ்ட் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதனால் குழந்தைங்க குடிச்சிருவாங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேணாம். பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கற்பூரவள்ளி சாறு ரெடி ஆகிடுச்சு. இந்த சாறு நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் குழந்தைங்க சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு 3 சொட்டு, அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு முடிச்சு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 சொட்டு 2 நாளைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி 2 நாளைக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க சளி இரும்பெல்லாம் சீக்கிரமாக கம்மியாயிரும். குழந்தைங்களுக்கும் இல்லை, பெரியவங்களும் உங்களுக்கு சளி இரும்பல் இருந்தால் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குமே சரியாயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களால் ரொம்ப சீக்கிரமாக பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு ஒரு நல்ல டாப்பிக்கோடு உங்கள் எல்லாரையுமே அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை அண்ட் டேக் கேர்.